ஹாய் எவ்ரிவன். எல்லாருமே கொட்டாவி வருது அப்படின்னாலே, ஐய்யயோ! நமக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. நமக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லி எல்லாரும் நெனைப்பாங்க இல்லையா? கொட்டாவி வர்றதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. என்ன அப்படின்னா, எல்லாருமே ஆக்ஸிஜன் குறைபாட்டுனால தான் நமக்கு வாய் திறந்து மூடுது அப்படின்னு நெனைப்பாங்க. அது மட்டும் காரணம் கிடையாது. நம்மளுடைய மூளை சூடாயிடுச்சு அப்படின்றதுக்கான சிக்னல் தான் அது. நம்ம வாய தொறந்து மூடும்போது, அந்த குளிர்ந்த காற்று நம்மளுடைய உடம்புக்குள்ள போய் நம்மளுடைய மூளைய குளிர்படுத்தும். ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு சராசரியா 20 முறைய தான் வாய திறந்து மூடுவாங்க. அந்த கொட்டாவி அப்படின்றது 1 நிமிடத்து வரைக்கும் நீடிக்கும். இன்கேஸ் 1 நிமிடத்துக்கு மேல இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு தூக்க பிரச்சனை, இல்ல மனம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கு அப்படின்றது அர்த்தம். மனிதர்கள் மட்டும் இல்ல, முதுகெலும்பு உள்ள எல்லா உயிர்களுக்குமே இந்த கொட்டாவி அப்படின்றது இருக்கும். இன்க்ளூடிங் கருவுல இருக்கிற குழந்தைக்கு கூட.